ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வசந்தம் சமையலறை. வசந்தம் சமையலறையில் இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, பாலக்கீரையை வச்சு ஒரு ஹெல்த்தியான தொக்கு எப்படி பண்ணுறான்றதை பார்க்கலாம். அதுக்கு பாலக்கீரையை கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எப்படி செய்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த தொக்குக்கு மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட 6 பூண்டு பல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் சூடானோன்னா ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாலு வரமிளகாய், இப்போ இதில் நம்ம பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு இதையும் ஆட் பண்ணிக்கணும். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் காஷ்மீர் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு, மல்லித்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு, சால்ட்டு தேவையான அளவுக்கு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா இது வதங்கி வரட்டும். இப்போ நல்லா இது பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 கட்டு பாலக்கீரையை ஆஞ்சி வச்சுருக்கோம், சின்னது, இதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விடுங்க. கலந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா கீரை வெந்து வந்துருச்சு. இன்னுமே கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ நல்லா கீரை எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான் நம்மளோட பாலக்கீரை
பாலக்கீரை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தோட சப்பாத்தியோட எதோட வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இது வந்து பாலக்கீரை பொரியல், பாலக்கீரை கூட்டு இதெல்லாமே விட இந்த தொக்கு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வசந்தம் சமையலறையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. தேங்க்யூ.